ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஐடியை எப்படி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நான் வந்து என்ன ஐடியை சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கோட் பிளாக்ஸ் ஐடியை தான் நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் கூகுள் க்ரோமை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு கூகுள் க்ரோமை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நான் என்னோடய ஐடி நேமை வந்து டைப் பண்ணி டவுன்லோட் கொடுக்குறேன். நான் சூஸ் பண்ணியிருக்க வந்து கோட் பிளாக்ஸ் இல்லையா, ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா codeblocks.org அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே வந்து கொடுக்குறேன். ஸோ கொடுத்தோன்னே எனக்கு என்ன ஆகும்னா, நம்ம கோட் பிளாக்ஸ் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த விண்டோ வந்து வருது. ஸோ அஃபிஷியல் வெப்சைட் வந்து வருது. ஸோ அதில் நான் டவுன்லோட்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, ஸோ அந்த டேபை நான் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு டவுன்லோட் த பைனரி ரிலீஸ்ன்னு இருக்குது. ஸோ அதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணணும்னு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியாக இருக்கும். நீங்கள் என்ன OS யூஸ் பண்ணுறீங்களோ ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக இருக்குது. ஸோ விண்டோஸ் XP இல்லைனா விஸ்டா இல்லைனா 7, 8 இல்லை 10 இந்த மாதிரி விண்டோஸில் ரிலேட்டடாக ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இங்கே இருக்குது உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கு. இல்லை லினக்ஸ் பேஸ்ட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா 32 பிட்டா இல்லை 64 பிட்டா அப்படிங்கிறதுக்கு இங்கே இருக்குது. அதேமாதிரி மேக் OS யூஸ் பண்ணியிருந்திங்கன்னா இந்த இது இருக்குது பாருங்கள் கீழே. ஸோ இதில் இருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் வந்து விண்டோஸ் OS அதனால் விண்டோஸ் 10 நான் யூஸ் பண்ணுறேன். 64 பிட் இங்கே 32 மென்ஷன் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 32 பிட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம். மென்ஷன் பண்ணாமல் இருக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா 64 பிட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம். ஸோ உங்கள் சிஸ்டம் வந்து 32 பிட் OS அப்படின்னா நீங்கள் இதில் இருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு 64 பிட் அப்படின்னா வந்து இதில் டவுன்லோட் பண்ணுங்கள். என்னோடய சிஸ்டம் வந்து 64 பிட் OS, அதனால் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா இங்கேருந்து நான் வந்து டவுன்லோட் பண்ண போகிறேன். ஓகே, இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் வெறும் வந்து கோட் பிளாக்ஸ் அந்த செட்டப் மட்டும் டவுன்லோட் பண்ணாமல் MINGW இருக்கு இல்லையா, ஸோ இதையும் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா சேர்த்து டவுன்லோட் பண்ணுறேன். ஏன் அதையும் நான் சேர்த்து வந்து டவுன்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா, அதில் தான் வந்து என்ன கம்பைலர் வந்து இருக்கும். ஸோ வந்து டெக்ஸ்ட் எடிட்டர் ப்ளஸ் கம்பைலர் ரெண்டுமே வேணும் சொல்லலையா, ஸோ அது வந்து இதில் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து இந்த 2 வெப்சைட்ஸில் எதில் வேணால் நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பாருங்கள் லிங்க் மாதிரி வருது, அண்டர்லைன்டாக வருது பாருங்கள். நான் sourceforge.netலேருந்து டவுன்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த இதுக்கு நேராக பார்த்து வச்சுக்கோங்க. சாரி, இந்த இதுக்கு நேராக இருக்கக்கூடியதை வந்து நான் வந்து கிளிக் பண்ணிட்டேன். sourceforge.net அப்படிங்கிறத கிளிக் பண்ணோன்னே எனக்கு அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகி பாருங்கள், யுவர் டவுன்லோட் வில் ஸ்டார்ட் ஷார்ட்லி அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இப்போ கொஞ்சம் நேரத்தில் வந்து எனக்கு வந்து டவுன்லோட் ஆக வந்து ஆரம்பிச்சிடும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கீழே எனக்கு முன்னாடி காமிச்ச இங்கே இந்த sourceforge.netலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இது மட்டும் இல்லை, நிறையா வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஐடி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் இந்த மாதிரி அதோட நேம் போட்டு ஐடி டவுன்லோடுன்னு கொடுத்தாலும் உங்களுக்கு அஃபிஷியல் வெப்சைட் காட்டும். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கோட் பிளாக்ஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஐடி வந்து டவுன்லோட் ஆகி முடிச்சிருச்சு. ஸோ இப்போ நான் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஷோ இன் ஃபோல்டர்ன்னு இருக்குது இல்லையா, ஸோ அதை நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன்னா கிளிக் பண்ணுறேன். ஸோ அப்போ வந்து எனக்கு என்ன ஆகுதுன்னா அந்த டவுன்லோட்ஸில் வந்து எனக்கு அந்த பேக்கேஜ் அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா வந்து காட்டுது டிக் மார்க்கோட. ஸோ நான் இதை வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து டபுள் கிளிக் பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்து இங்கே வந்து யூசர் அக்கௌண்ட் கண்ட்ரோல் கேட்கும். நான் அதில் வந்து எஸ் கொடுக்குறேன். என்னோடதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து இன்ஸ்டால் ஆகி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களுக்காண்டி ஒன்ஸ் நான் வந்து பண்ணி காட்டுறதுக்காண்டி இங்கே வந்து காமிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணால் நெக்ஸ்ட் டு கண்டினியூ அப்படின்ட்டு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து லைசன்ஸ் அக்ரிமெண்ட் கேட்கும். நீங்கள் வந்து ஐ அக்ரீன் கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் இங்கே டெஸ்டினேஷன் ஃபோல்டர் வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ எந்த இடத்துல நம்ம வந்து இந்த கோட் பிளாக்ஸ் ஐடியே போடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ப்ரோக்ராம் ஃபைல்ஸ் கோட் பிளாக்ஸ்ன்னு இருக்குது. நீங்கள் எந்த சேஞ்சஸுமே பண்ண தேவையில்லை. டேட்டா இன்ஸ்டால் பட்டன் கிளிக் பண்ணால் போதும். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கனால கிளிக் பண்ணல. இதில் நீங்கள் இன்ஸ்டால்னு கிளிக் பண்ணால் போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆகி முடிச்சிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இது பண்ணதுக்கப்புறம் பாத்தில் போய்ட்டு நீங்கள் வந்து என்விரான்மெண்ட் வேரியபிள்ஸ் வந்து செட்டப் பண்ணணும். ஸோ அதனால் நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து ஆக்சுவலாக இந்த கோட் பிளாக்ஸ் இருக்கு இல்லையா, அது எந்த இடத்துல இருக்குதுன்னு நான் லொக்கேஷன் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா. ஸோ லோக்கல் டிஸ்க் Cயில் ப்ரோக்ராம் ஃபைல்ஸில் கோட் பிளாக்ஸில் தான் எனக்கு வந்து டவுன்லோடாக இன்ஸ்டால் ஆகிருக்கு. இந்த இடத்துக்கு நீங்கள் போய்ட்டு லோக்கல் டிஸ்க் Cயில் ப்ரோக்ராம் ஃபைல்ஸ் கோட் பிளாக்ஸ் அங்கே டெஸ்டினேஷன் ஃபோல்டர் பார்த்தீங்களா, அந்த பாத்தில் போய்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா MinGWன்னு இருக்கு இல்லையா, ஸோ இதான் வந்து அந்த கம்பைலருக்கு போகிற மாதிரி இந்த இடத்துல பின் ஃபோல்டர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த இதை நல்லா கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா இதான் அந்த அட்ரஸ். ஸோ இந்த அட்ரஸை தான் நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கணும். ஸோ காப்பி பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்கன்னா அந்த என்விரான்மெண்ட் வேரியபிளில் செட்டப் பண்ண போகிறீங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா பக்கத்துலேயே வந்து சர்ச் பண்ணுறேன். என்னென்னு சர்ச் பண்ணுறேன் அப்படின்னா வந்து என்விரான்மெண்ட் வேரியபிள்ஸ் அப்படின்னு. இல்லைனா நீங்கள் வந்து கண்ட்ரோல் பேனலில் போய் நீங்கள் இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ சிஸ்டம் ப்ராப்பர்ட்டிஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டயலாக் பாக்ஸில் அட்வான்ஸ்ட்னு ஒரு டேப் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே
கீழே வந்து என்விரான்மெண்டல் வேரியபிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கீழே வந்து இருக்கும் சிஸ்டம் வேரியபிள்ஸில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பாத் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். வேரியபிள் பாத்துன்னு இருக்கும். வேல்யூக்கு நேரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே எடிட்டுன்னு கொடுங்க. எடிட்டுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா வந்து நான் இங்கே ஆல்ரெடி வந்து நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ஒரு செமிகோலன் கொடுத்துட்டு அதை வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. இங்கே நம்ம இப்போ பின் ஃபோல்டர் வந்து நான் காப்பி பண்ணி வச்சேன் இல்லையா ஒரு பாத்து சி ப்ரோக்ராம் ஃபைல்ஸ் கோட் பிளாக்ஸ் மின் ஜிடபிள்யூன்னு இருந்தது. அதுக்கப்புறம் பின் ஃபோல்டரை டபுள் டேப் பண்ணி அங்கேருந்து அட்ரஸ் காப்பி பண்ணேன் இல்லையா, ஸோ அந்த பாத்தை நீங்கள் காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. இங்கேயும் ஓகே கொடுத்துருங்க. இந்த சிஸ்டம் ப்ராப்பர்ட்டிஸ் விண்டோக்கு வரும், அங்கேயும் ஓகே கொடுத்து க்ளோஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், உங்களுக்கு இன்ஸ்டலேஷன் ப்ராசஸ் வந்து ஃபுல்லாக முடிச்சாச்சு. ஒன்ஸ் இப்போ நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வந்து கமாண்ட் ப்ராப்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. சிஎம்டி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கனாலே சர்ச்சில் உங்களுக்கு கமாண்ட் ப்ராப்ட் விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து என்ன கொடுக்க போகிறீங்கன்னா என்னோடய கம்பைலர் வந்து இன்ஸ்டால் ஆயிருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா ஜிசிசி கம்பைலர், ஸோ ஜிசிசி ஹைஃபன் கொடுத்துட்டு வேர்ஷன் அப்படின்னு நான் வந்து கொடுக்குறேன். அப்போ வந்து உங்களுக்கு வேர்ஷன் வந்து காட்டும் பாருங்கள். x86 64 பிட் ப்ராசஸ்க்கு 8.1.0. ஸோ அந்த வெர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ என் சிஸ்டமில் வந்து ஜிசிசி கம்பைலர் இருக்குது. இது இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா சி கோடிங் எல்லாமே வந்து ரன் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு வந்து இப்போ தெரிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கோட் பிளாக்ஸ் ஓப்பன் பண்ணி அதிலிருந்து நம்ம கோட் எழுதி ரன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து ஐடியை வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டோம். நீங்கள் வேறு ஏதாவது ஐடியை வந்து உங்கள் ஃபேவராக நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறதுனா கூட பண்ணலாம். இல்லை நான் யூஸ் பண்ணுற மாதிரி கோட் பிளாக்ஸ் ஐடியை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் நான் சொல்லிக் கொடுக்க. ஸோ அதனால் அதையே டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம் ஸ்ட்ரக்சர் பற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் பெல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபர்தராக நோட்டிஃபிகேஷன்ஸ் காட்டும் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப. இந்த நம்ம சேனலில் உள்ள வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.